ஹாய் மேம், வெல்கம் டு இன்ஸ்பயர் ஃபிட்னஸ். உங்களை பத்தி இப்ப ஏதாவது சொல்லுங்க மேம். ஹாய்ங்க, நான் டாக்டர் காயத்ரி, கேஎம்சி ஸ்பெஷாலிட்டி ஈரோட்ல மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவராக இருக்கேன். இப்போ வந்துட்டு பிரெக்னன்சி பிளானுக்கு ஒரு கப்பல் வராங்கன்னா அவங்களுக்கு எப்படி நீங்க ஓவுலேஷன் பிளான் பத்தி சொல்லுவீங்க? நம்ம அதாவது ஓவுலேஷனுங்கிறது பெண்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளை பொறுத்து இருக்கும். சப்போஸ் ஒரு பெண்ணுக்கு வந்து 28 to 30 டேஸ்க்குள்ள பீரியட்ஸ் வந்து வருது அப்படின்னா பீரியட்ஸ் ஃபர்ஸ்ட் நாள டே 1ன்னு வச்சுக்கணும். அதுல இருந்து 1 வீக் டே 7ல இருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்க சொல்லுவோம். பெண்கள்ட்ட இருந்து வர கருமுட்டை வந்து 12 மணி நேரம் தான் உயிரோட இருக்கும். ஆண்கள் கிட்ட இருந்து வரது 48 மணி நேரத்துல இருந்து 72 மணி நேரம், அதாவது 2 to 3 டேஸ் வரைக்கும் இருக்கும். இந்த டைமிங் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக டே 7ல இருந்து டே 19 வரைக்கும் அல்டர்னேட் டேஸ் இருந்தாலே போதுமானது. இது மார்னிங் டைம் ஒரு ஈவினிங் டைம் எப்படி மேம், அதாவது ஏர்லி மார்னிங்கா ப்ரிஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 5 to 6 AM அந்த மாதிரி. செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்ங்கிறது ஒரு எனர்ஜி கன்சியூமிங் ப்ராசஸ் மாதிரி. அது வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கா இருந்தது அப்படின்னா அவங்களோட எஃபிஷியன்சியும் அதிகமா இருக்கும்.